Hi friends, welcome back to Amma WIN. இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா என்னோட fridge cleaning and organization வீடியோ தான் வந்து பார்க்க போறோம். கண்டிப்பா இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இப்பதான் நீங்க first time நம்ம சேனல் பார்க்கறீங்கனாலோ இல்ல இதுவரைக்கும் நம்மளோட சேனலை subscribe பண்ணாம பார்க்குற ஃப்ரெண்ட்ஸா இருந்தாலும் so please எல்லாரும் subscribe பண்ணி நம்மளோட சேனலுக்கு உங்களோட சப்போர்ட் கொடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் மறக்காம press பண்ணிட்டு வீடியோ தொடர்ந்து பாருங்க. உங்களுக்காக நிறைய கண்டென்ட்ஸ் காத்துட்டு இருக்கு. என்னோட fridge cleaning வீடியோ தான் இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். என்னோட fridge வந்து பாத்தீங்கன்னா Whirlpool கம்பெனி. இது ஃபர்ஸ்ட் எப்படி இருக்கு அப்படிங்கறதை நான் உங்களுக்கு ஓபன் பண்ணி காமிச்சிடுறேன். கிட்டத்தட்ட 1.5 months வந்து க்ளீன் பண்ணல. க்ளீன் பண்ண முடியாத சிச்சுவேஷன் நான் வெளியில அம்மா வீட்டுக்கு போயிருந்ததனால க்ளீன் பண்ணாமையே இருந்துருச்சு. எவ்வளோ நிறைய திங்ஸ் வந்து உள்ளே வச்சு பார்த்திங்கன்னா டம்ப் பண்ண மாதிரி ஆயிடுச்சு. சொல்லப்போனால் வந்து இது பார்க்க பீரோ மாதிரி இருக்குது. அந்தளவுக்கு நிறைய திங்ஸ் வந்து உள்ளே வச்சுருக்கோம். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நான் எக்ஸ்ட்ரா வைக்கிறது எப்போதுமே வெஜிடபிள்ஸ் மட்டும் இல்லாமல் வந்து மசாலா ஐட்டம்ஸ் வந்து வைப்பேன். அது எனக்கு வந்து பூச்சி வைக்கிறதுனால அதை நான் உள்ளே வைக்கிறது எனக்கு வழக்கமாக இருக்குது. ஃப்ரீசர் வந்து பார்த்திங்கன்னா டீஃப்ரோஸ் பண்ணியிருக்கேன். டீஃப்ரோஸ் வந்து பண்ணுற அன்னைக்கு வந்து ஃப்ரிட்ஜ் க்ளீனிங் வச்சுக்கிட்டா ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம ஃப்ரிட்ஜை ஆஃப் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜ்குள்ளே இருக்கிற எல்லா திங்ஸும் எடுத்து வெளியில் வச்சுருவோம். ஒரு சில சேஞ்சஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த ட்ரேஸ்லாம் வந்து எடுத்து நல்லா வந்து வாஷ் பண்ணி தனியாக வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு DIY லிக்விட் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பவுலில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா போட்டு ஒரு பாதி லெமன் விட்டு பிழிஞ்சு எடுத்துக்கிறேன். இந்த DIY லிக்விட் வச்சு இன்றைக்கி நம்ம வந்து ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு ட்ரை கிளாத் வச்சு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த ட்ரே மட்டும் நான் எடுக்கலை. என்ன ரீசன் பார்த்திங்கன்னா அந்த இடத்துல நிறைய வந்து ஐஸ் வந்து பாராக இருக்குது. நல்லா டீஃப்ரோஸ் ஆனதுக்கப்புறம் அதையும் எடுத்து க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளோட லிக்விட் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஒரு ட்ரை கிளாத் வச்சு நல்லா ஃபுல்லாக தொடச்சி விட்டுருவோம். ஃபஸ்ட்டு நிறைய டஸ்ட்டு இருக்கும். இந்த மசாலா ஐட்டம்ஸ்லாம் உள்ளே வச்சு அதெல்லாமே அப்படியே குட்டி மாவு பொங்கி கொட்டி இந்த மாதிரி வந்து நிறைய வந்து டஸ்ட்டு உள்ளே நல்லா ஃபார்ம் ஆகிருக்கு. எல்லாமே க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்மளோட DIY லிக்விட் வச்சு நல்லா வந்து தொடச்சிக்கலாம். ஃப்ரிட்ஜ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 months ஆச்சும் வந்து இந்த மாதிரி வந்து டீப் க்ளீன் பண்ணுங்கள். டீப் க்ளீன் பண்ணால் மட்டுமே தான் வந்து நம்மளோட ஃப்ரிட்ஜை வந்து மெயின்டைன் பண்ண முடியும். அதே போல் நமக்கும் வந்து ஃப்ரிட்ஜில் நிறைய டம்ப் பண்ணியிருக்கோமா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கலாம். நிறைய பேருக்கு வந்து இந்த நெயில் பாலிஷ் இதெல்லாம் வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கிற பழக்கம் இருக்கும். அதை வந்து நம்ம வச்சுருப்போம், பட் வந்து அது யூஸ் பண்ணாமல் அது அப்படியே ஃப்ரிட்ஜ்லேயே ட்ரை ஆகிடும். இப்போ நல்லா வந்து க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ நம்மளோட லிக்விடை வந்து யூஸ் பண்ணி ஃபுல்லாக வந்து தொடச்சி விட்டுக்கலாம். இந்த லிக்விட் யூஸ் பண்ணுறதுனால நம்ம ஃப்ரிட்ஜில் இருக்கிற பேட் ஸ்மெல்ஸ் வந்து ரிமூவ் ஆகும். ஏதாச்சும் ஸ்டெயின்ஸ் வந்து டார்க்காக பிடிச்சிருந்தா அதுவும் ரிமூவ் ஆகிடும். அதே போல் பார்த்திங்கன்னா ஏதாச்சும் கிருமிகள் இருந்தாலும் செத்துரும். ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கப்புறம் உங்களோட டிஷ்வாஷ் லிக்விடை கொஞ்சம் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி தொடச்சி விட்டுட்டிங்கன்னா உங்களோட ஃப்ரிட்ஜ் வந்து டோட்டலாக வந்து க்ளீன் ஆகிடும். என்னோட அந்த டோர் சைடெலாம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த ட்ரேஸ் எல்லாமே நல்லா வாஷ் பண்ணி வெயிலில் நல்லா காய வச்சு ஈவினிங் போல் மறுபடியும் எடுத்து நான் என்னோடய ஃப்ரிட்ஜில் அசம்பிள் பண்ணிட்டேன். ஃப்ரீசரும் வந்து பார்த்திங்கன்னா டீஃப்ரோஸ் ஆகிடுச்சு. எல்லாமே செட் பண்ணியாச்சு. ஃப்ரிட்ஜ் மேட்டெல்லாம் போட்டு வச்சுட்டேன். நிறைய திங்ஸ் வந்து ஃப்ரிட்ஜில் இருந்ததை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ கம்மியாக வந்து வைக்க முடியுமோ இப்போல்லாம் அசம்பிள் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ வந்து ஃப்ரிட்ஜை ஆன் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜ் ஆன் பண்ணிவிட்டு இப்போ நான் எல்லாமே அசம்பிள் பண்ணிட்டு உங்களுக்கு மறுபடியும் நான் காமிக்கிறேன். டன் எவ்வளோ அழகாக வந்து எவ்வளோ நிறைய திங்ஸை குறைக்க முடியுமோ குறைச்சி நான் வந்து வச்சுட்டேன். ஏன்னா வந்து எனக்கு ரொம்ப டம்ப் பண்ணியிருந்தப்போ பார்த்திங்கன்னா எந்த திங்ஸ் வைக்கிறேன் ஏதாச்சும் புதுசாக வெஜிடபிள்ஸ் வாங்கினா கூட வைக்க முடியாமல் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இந்த மாதிரி 6 months ஒன்ஸ் நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டோன்னா ரொம்பவே சேஃபாக இருக்கும். நான் மேலே வந்து பார்த்திங்கன்னா வந்து எப்போயுமே தக்காளி வந்து இந்த ட்ரேயில் நான் வந்து வச்சுருக்கேன். அந்த தக்காளி ஃப்ரிட்ஜில் வச்சா தான் செட் ஆகும். இந்த சைடில் வந்து மாவு அரைச்சா மாவு எடுத்து வைக்கலாம்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். இப்போதைக்கு மாவு இல்லை. மாவு இல்லாத காரணத்தினால நம்ம வந்து இந்த சைடு வந்து இந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி, லெமன் எல்லாமே இருந்துச்சுன்னா அதெல்லாம் இந்த இடத்துல நம்ம வந்து வச்சுக்கலாம். மேக்ஸிமம் ஃப்ரிட்ஜ் க்ளீன் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா கண்டிப்பாக மாவு இல்லாதப்போ காய்கறிகளும் இல்லாதப்போ நீங்கள் க்ளீன் பண்ணால் பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா மாவுலாம் வெளியில் வைக்கிறப்ப பார்த்திங்கன்னா சீக்கிரம் புளிச்சு போயிடும். அதனால தான் அடுத்த ட்ரேயில் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய மசாலா ஐட்டம்ஸ் குழம்பு மிளகாத்தூள், தனியாத்தூள், மிளகாத்தூள் எல்லாமே கீழே வந்து ஸ்டோர் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஊறுகாய் டப்பா இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இது கருப்பட்டி வச்சுருக்கேன். இந்த சைடு எசன்ஸ் பாட்டில்ஸ் எல்லாம் வச்சுருக்கேன். அதுக்கு கீழே இருக்க ட்ரேயில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாக்ஸ் வந்து நல்லா கொஞ்சம் லைட்டாக வந்து கிராக் விட்டுருச்சு. எதுக்காகன்னு பார்த்திங்கன்னா மசாலா ஐட்டம்ஸில் கீழே வச்சு அது வெயிட்டு தாங்காமல் கிராக் விட்டுருச்சு. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு புளி வச்சுருக்கேன். இந்த சைடு வந்து உள்ள மிளகாத்தூள் வந்து வச்சுருக்கேன். ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து நிறையா வந்து வச்சுருக்கேன். ட்ரை கிரேப்ஸு, பாதாம், பிஸ்தா எல்லாமே வச்சுருக்கேன். இது வந்து டொமேட்டோ கெச்சப். இந்த சைடு ஒரு சின்ன பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி தொக்கு வந்து வச்சுருக்கேன். அம்மா வந்து எனக்கு செஞ்சு கொடுத்தது. இது 2 மட்டும் தான் பிக்கிள்ஸ் ஐட்டம்ஸில் வந்து இருக்கிறது. கீழே வெஜிடபிள்ஸ் வந்து நான் வச்சுருக்கேன். வெஜிடபிள்ஸ் இருக்கிறப்பே தான் நான் க்ளீன் பண்ணேன். இந்த டோரில் மேலே இருந்தது எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு வெறும் ஹனி பாட்டில் வச்சுருக்கேன். இதில் வந்து பாதாம் இருக்குது. எக் ட்ரே வந்து இப்போதைக்கு ஃப்ரீயாக இருக்கிறதுனால அப்படியே வந்து வச்சுருக்கேன். இந்த சைடு
சோயா சாஸ் சில்லி சாஸ் 2 வச்சுருக்கேன். பக்கத்தில் 9 டேட்ஸ் வந்து ஜாம் வச்சுருக்கேன். இந்த பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா எப்போயுமே பூ இருக்கும், சுவாமிக்காக வந்து வச்சுருக்கோம். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஊறுகாய் பாக்ஸ் இருக்குது, பீஸா சாஸ் இருக்குது, பஜ்ஜி மாவு இருக்குது. இது வந்து நன்னாரி சர்பத். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரிட்ஜ் ஃபுல்லாகவே நான் வந்து ஆர்கனைஸ் பண்ணி முடிச்சாச்சு. இதே லெவலில் வந்து எப்போயுமே வச்சுருக்க முடியுமானா கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான். ஏதாச்சும் புதுசாக வாங்கினா உள்ளே வைக்கிற மாதிரி இருக்கும். ஃப்ரீசரில் ஆஸ் யூஷுவல் வந்து ஐஸ் க்யூப் மட்டும் வந்து வச்சுருக்கேன் இப்போதைக்கு. ஏதாச்சும் நான்வெஜ் வாங்கினா ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஃப்ரிட்ஜ் க்ளீனிங் இதே மெத்தட் தான் நான் ஃபாலோ பண்ணுறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்னோடய ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசேஷனும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க, அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நம்மளோட சேனல் பார்த்துட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் யாராக இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. தேங்க்யூ. பாய் ஃப்ரெண்ட்ஸ்.